ஹாய் மக்களே, இப்போது பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம சிங்கப்பூரில் நம்ம ஹாஸ்டலுக்கு பக்கத்தில் உள்ள ஏரிக்கரை. அது ஏன் நான் எடுக்கிறேன்னாக்கா, ஒரு கேமரா வாங்கிட்டு வந்து அதில் செக் பண்ணி பார்த்தேன். வின்டேஜ் கேமரா பரவாயில்ல, அந்த காலத்துலேயும் இந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. பாருங்கள், நைட்டில் எடுத்தது தான் எப்படி இருக்கு ஏரிக்கரையெல்லாம் பாருங்கள். இங்கே தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு நைட்டில் தனிமையில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சிந்திக்க போக இங்கே தான் வருவோம். நல்லாயிருக்கும் இந்த இடம். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கடைசியில் நான் அந்த கேமரா எந்த கேமரான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.